ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம டே 3 பேக்கிங் கிளாஸ் எபிசோடில் இருக்கோம். இன்றைக்கி சூப்பரான எக் ஸ்மெல் இல்லாத வெனிலா ஸ்பஞ்ச் கேக் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த கேக்கு. இந்த கேக் பண்ணுறதுக்கு கேக் ஜெல் எதுவுமே தேவையில்லை. ஈஸியாக நம்ம வந்து பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா வச்சே சூப்பரான சாஃப்டான கேக் வந்து பண்ணிடலாம். இப்போ இந்த வெனிலா கேக் பண்ணும்போது நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து நம்ம பண்ணுவோம். அதெல்லாம் எப்படி நம்ம அவாய்ட் பண்ணுறது, இந்த கேக்கோட டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கேக் பண்ணுறதுக்கு ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ், வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்னு 2 பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸில் வந்து நான் 1 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து லெவல் பண்ணதுக்கப்புறம் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். அது கூட 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும், 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடாவும், ஒரு பிஞ்ச் உப்பும் சேர்த்து நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். ஒரு 3 தடவை சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு தடவை சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு விஸ்கு வச்சு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நம்ம பண்ணிகிட்ருக்கும் போதே ஒரு பேனை நான் 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சிட்டேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேக்குக்கான ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை தான் நம்ம வந்து வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் கூட மிக்ஸ் பண்ண போகிறோம். பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாலாம் யூஸ் பண்ணும்போது கரெக்டாக மெஷர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். எக்ஸ்பிரி எல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு க்ளீனான பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து நான் 4 முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டை வந்து மீடியம் சைஸ் முட்டையாக இருக்கணும். அப்போ தான் கேக்குக்கு வந்து கரெக்டான வெயிட் கிடைக்கும். நம்ம வந்து 3 லேயராகவும் கட் பண்ண முடியும். இது கூட நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். முட்டை கூட நம்ம வந்து வெனிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா பீட் பண்ணும்போது எக் ஸ்மெல் வந்து எடுத்துடும். இப்போது இதை வந்து லோ ஸ்பீடில் ஸ்டார்ட் பண்ணி ஹை ஸ்பீடில் இந்த மாதிரி நொர வர வரைக்கும் நம்ம வந்து பீட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி பபிள்ஸ் வரும். இப்போது இது கூட நம்ம மைதா எடுத்தோம்ல, அதே கப்பில் 1 கப் அளவுக்கு நான் பொடி பண்ண சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம ஹை ஸ்பீடில் பீட் பண்ணிகிட்ருக்கோம். பவுடர் சுகர் எடுக்கும்போது நல்லா லெவல் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து பொடி பண்ணாத சர்க்கரையும் யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணும்போது 3/4 கப் அளவுக்கு எடுத்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லோ கலரில் இருக்குது. இது வந்து பியூர் ஒயிட் கலரில் நல்லா பொங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து பீட் பண்ணிக்க போகிறோம். ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து ஹை ஸ்பீடில் பீட் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம வந்து பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் கரெக்டான ஸ்பாஞ்சியான கேக் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் 5 நிமிஷம் பீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லோ கலரில் இருந்தது. இப்போ வந்து நல்லா ஒயிட் கலரில் மாறியிருக்கு. இது கூட நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் நான் லோ ஸ்பீடில் மாற்றிட்டு ஒரு 30 செகண்டுக்கு பீட் பண்ணிக்கிறேன். ஆயில் சேர்த்து நம்ம அதிகமாக பீட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா கேக் வந்து கிறிஸ்பி ஆகிடும். அதனால் நம்ம வந்து 30 செகண்ட் பீட் பண்ணாலே போதும். பாருங்கள், நான் பீட்டர் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஃபோல்டிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ நமக்கு வந்து பீட்டரோட தேவையில்லை. நான் இதோட பிளேட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை வந்து பேட்ச் பை பேட்சாக நான் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு பேட்ச் ட்ரை இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து நம்ம வந்து ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்பேச்சுலாக்கு பதிலாக நீங்கள் விஸ்க் வச்சு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தான் நம்ம வந்து கவனித்து பண்ணணும். நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ் மிக்ஸ் பண்ணும்போது ஓவர் மிக்ஸ் பண்ணக்கூடாது. கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ ஒரு பேட்ச் மைதா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட நான் 1/4 கப் அளவுக்கு லைட்டாக சூடாக இருக்கிற பால் எடுத்திருக்கேன். அது கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ அடுத்ததாக செகண்ட் பேட்ச் மைதா வந்து சேர்த்துட்ருக்கேன். அடுத்த டிப் உங்களுக்கு என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் அடுத்த பேட்ச் நம்ம வந்து சேர்க்கணும். ஓவர் மிக்ஸ் வந்து நம்ம எப்போவுமே பண்ணக்கூடாது. கேக்குக்கு வந்து ஹைட்டும் கிடைக்காது. கேக் வந்து கல் மாதிரி ஆகிடும். இப்போ செகண்ட் பேட்ச்சில் நான் வந்து பால் சேர்த்துட்டேன். எல்லா பாலையும் நம்ம வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் மிக்ஸ் பண்ணும்போது தான் நமக்கு வந்து கரெக்டான ஹைட்டில் கேக் வந்து கிடைக்கும். சாஃப்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக கடைசி பேட்ச் மைதா வந்து நான் சேர்த்துட்ருக்கேன். சேர்த்துட்டு நம்ம வந்து பேட்டரை ரெடி பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து எவ்வளோ நாங்கள் பீட் பண்ணாலும் எக் ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் இந்த டைமில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடைசி பேட்ச் மைதா நான் சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு நான் ஸ்பீடாக காமிக்கிறேன், ஆனால் நான் பொறுமையாக தான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பேட்டர் பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஃபோல்டிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அடுத்ததாக 1 kg கேக் பண்ணுறதுக்கு நான் வந்து 8 இன்ச் கேக் பேன் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நம்ம வந்து ப்ரஷ் வச்சு க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே நான் வந்து ஒரு பட்டர் பேப்பரும் போட்டு மீதி இருக்கிற ஆயில் வச்சே நான் வந்து க்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஓவராக நம்ம வந்து ஆயில் அப்ளை பண்ணும்போது சைட்ஸ் எல்லாமே கிறிஸ்பி ஆகிடும். கேக்கோட பாட்டமும் ஹார்ட் ஆயிரும். அதனால் அது மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம பேட்டரை வந்து ஊற்றிக்கலாம். பேட்டர் ஊற்றுனதுக்கப்புறமா நான் ஒரு ஸ்டிக் வச்சு இதில் இருக்க ஏர் பபிள்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணிக்கிறேன்.
ரிலீஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா டேப் பண்ணிக்கணும். டேப் பண்ணும்போது தான் நமக்கு வந்து ஏர் பபிள்ஸ் இல்லாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டி வரும். அதாவது கேக்கில் வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். டின் எடுக்கும்போது ஹைட்டான டின்னாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் பேக் ஆகிறதுக்கு ஸ்பேஸ் கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு பேனை 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதுக்குள்ளே இறக்கி வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 40 நிமிஷம் வரைக்கும் நம்ம பேக் பண்ணி எடுக்க போகிறோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் ஓவனில் பேக் பண்ணுற மாதிரி இருந்தால் 180 டிகிரியில் 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு ஒரு 40லேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் பேக் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஒரு 40 நிமிஷத்துக்கு அப்புறம் என்னோடய கேக் வந்து சூப்பராக பேக் ஆகிருக்கு. ஒரு ஸ்டிக் வச்சு நான் குத்தி பார்க்குறேன். ஒட்டாமல் வந்துச்சுன்னா பேக் ஆகிருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த கேக்கை வந்து நான் கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ கேக் பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இந்த கேக்கு. நீங்கள் வந்து இப்போ பேக்கிங் பண்ணுறீங்க, ஓவன் இல்லைன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.